அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் யாத்திரை. நான் உங்கள் ரவி. சமீபத்தில் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு இடத்துல பேசும்போது, நாங்கள் ஹிந்து ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் ஆரிய ஆதிக்கத்துக்கு தான் எதிரானவர்கள் அப்படின்னு பேசிட்டு, நாங்கள் ஆட்சி அமைத்த பிறகு 1000 கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா செய்திருக்கிறோம், பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள இந்து சமய அறநிலைத்துறை சொத்துக்களை மீட்டிருக்கிறோம் பேசியிருக்கார். முதல்வர் அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு சான் நிலம் கூட சொந்தம் கிடையாது. நீங்கள் மீட்டதாக சொல்லக்கூடிய அனைத்து நிலங்களும் அந்தந்த ஆலயங்களுக்கு சொந்தமானது, அந்தந்த ஆலயங்களில் உள்ள இறைவனுக்கு சொந்தமானது. அப்படிதான் நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இது வேத மந்திரங்கள் ஒழிப்பதற்காக, இந்த யாகத்தை நடத்துவதற்காக நான் இந்த சொத்தை கொடுக்குறேன், வேத பாடசாலை நடத்துவதற்காக இந்த சொத்தை நான் இந்த கோயிலுக்கு எழுதி தரேன் தான் நமது முன்னோர்கள் சொத்துக்களை கோவிலுக்கு எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை மடமாற்ற முயற்சி செய்து அது என்னமோ இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்டது போல ஒரு பொய் தோற்றத்தை நீங்கள் ஒரு முதல்வராக இருந்து கொண்டு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்கள் மீது நான் வைக்கும் குற்றச்சாட்டு. சரி, அந்த இடத்தை மீட்டிங்க, அந்த இடத்தை இத்தனை ஆண்டு காலம் ஆக்கிரமித்து வைத்திருந்தவர்களிடமிருந்து நீங்கள் என்ன மாதிரியான நஷ்டஈடு பெற்றீர்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனையை உங்கள் அரசாங்கம் கொடுத்தது, அவர்களை கைது செய்தீர்களா, அவர்கள் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தினீர்களா, அவர்கள் ஆக்கிரமித்து சட்டப்புறமான வேலைகள் செய்ததற்காக அவர்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்க உங்கள் அரசாங்கம் என்ன முயற்சியை செய்தது, இது குறித்து உங்களால் வெளியே பேச முடியுமா, சொல்ல முடியுமா, ஒரு வெள்ளை அறிக்கை தர முடியுமா? தயவு செஞ்சு தாங்க. ஆக்கிரமிச்சிருந்தாங்க, ஆக்கிரமிப்பாளர் நிலத்தை புடுங்குனீங்க, சரி, நிலத்தை வாங்குனீங்க, நிலத்தை ஆக்கிரமிச்சு இத்தனை காலம் வச்சுக்கிட்டு அதன் மூலியமா கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருந்தானே, அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க, அவன்கிட்ட இருந்து என்ன நஷ்டஈடு வாங்குனீங்க, அதையும் சொல்லுங்க. அவனெல்லாம் பாதுகாத்துட்டு நாங்க நிலத்தை வாங்கிட்டோம் சொன்னா அசிங்கமா இல்லையா முதல்வர் அவர்களே? அப்புறம் ஆரிய ஆதிக்கத்திற்கு தான் எதிர்ப்பு. எது ஆரிய ஆதிக்கம்? இப்ப நீங்க ஒரு கூட்டணி வச்சிருக்கீங்களா, புள்ளி வச்ச கூட்டணி. அந்த புள்ளி வச்ச கூட்டணியில உங்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் ஆரியர்கள். உங்க தியரிப்படி வடக்கே இருந்தவர்கள் எல்லாம் ஆரியர்கள், தெற்கே இருந்தவர்கள் எல்லாம் திராவிடர்கள். அதுதானே உங்களுடைய சித்தாந்தம், அதுதானே உங்களுடைய கால்டுவெல் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போன தத்துவம். கால்டுவெல் என்ற அயோக்கியன் உருவாக்கிய ஒரு தத்துவத்தை தானே திராவிடம் ஆரியம் என்ற போர்வையில் 100 ஆண்டுகளாக இந்த அரசியல் செய்து பிரிவினையை உண்டாக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆரியம் திராவிடம் என்பது குப்பத்தொட்டியில் போட வேண்டியது அப்படின்னு திரு அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. திரு அம்பேத்கர் அவர்களை விட நீங்க ஒன்றும் புத்திசாலி இல்லை. திரு அம்பேத்கர் அவர்களை விட ராமசாமி நாயக்கர் ஒன்றும் பெரிய படிப்பாளி இல்லை. அவர் சொல்றாரு, திராவிடம் ஆரியம் என்ற கோட்பாடை குப்பத்தொட்டியில போடுங்கிறாரு. அது குப்பத்தொட்டியில கடக்க வேண்டிய கோட்பாடுங்கிறார். ஆனா நீங்கள் ஆரிய ஆதிக்கங்கிறீங்க. நீ உங்க கோட்பாட்டின்படி, உங்கள் பெரியாரின் கோட்பாட்டின்படி, உங்கள் கால்டுவெல் கோட்பாட்டின்படி தென்னிந்தியர்கள் அனைவரும் திராவிடர்கள், வட இந்தியர்கள் அனைவரும் ஆரியர்கள். அந்த ஆரியர்களின் ஆதிக்கத்திற்காக, நிதிஷ்குமார் என்கின்ற ஆரியருக்காக, மம்தா பானர்ஜி என்கின்ற ஆரியருக்காக, ராகுல் காந்தி என்கின்ற ஆரியருக்காக, சரத்பவார் என்கின்ற ஆரியருக்காக நீங்கள் கூட்டணியை அமைத்திருக்கிறீர்களே, இதுதான் நீங்கள் ஆரிய ஆதிக்கத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய செயலா என்பதை நீங்கள் இந்த தமிழ் மக்களுக்கு விளக்கணும். விளக்க முடியுமா உங்களால? அப்புறம் உங்களுக்கு தேர்தலில் வியூகம் அமைப்பதற்கு பீகாரை சேர்ந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்த PK என்கின்ற பிரசாந்த் கிஷோர் ஒரு ஆரியர் தான் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கு. இதுதான் ஆரிய ஆதிக்கத்தை ஒழிக்கக்கூடிய செயலா? இதுதான் ஆரிய ஆதிக்கமா? இந்த ஆரிய திராவிட மாயையை உங்களுக்கு கற்றுக் கொடுத்த கால்டுவெல்ல ஒரு ஆரியர் தான். அவரு வெளிநாட்டில இருந்து வந்தவர் தான். அவரு ஒரு வந்தேரி தான். அந்த வந்தேரியை வச்சுக்கிட்டு தான், அவர் சொன்ன தீசிஸை வச்சுக்கிட்டு தான், அவர் சொன்ன தியரியை வச்சுக்கிட்டு தான் நீங்க ஆரியம் திராவிடம் நீங்க உருட்டிட்டு இருக்கீங்க 100 வருஷமா. அவரே ஒரு ஆரியர் தான். எந்த ஆரிய ஆதிக்கத்தை நீங்க ஒழிக்கணும்? நீங்க உங்க கோட்பாட்டில் சொல்லக்கூடிய ஆரியர்களை, அந்த ஆரியர்களின் ஆதிக்கத்தை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் புள்ளி வச்ச கூட்டணியிலிருந்து வெளியே வாங்க.
ஆரியர்களான நிதிஷ்குமாரையோ, ஆரியரான லல்லு பிரசாத் யாதவையோ, ஆரியரான ஆம் ஆத்மி கட்சியையோ, ஆரியரான முலாயம் சிங் யாதவையோ, ஆரியரான மம்தா பானர்ஜியையோ நாங்கள் ஏற்க மாட்டோம். ஆரிய ஆதிக்கத்திற்கு எதிராக நாங்கள் செயல்படுவதற்கான முன்னெடுப்பை எடுத்து விட்டோம். எனவே இந்த ஆரியர்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு நாங்கள் தன்னந்தனியாக 2024 தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு ஒரு முடிவெடுங்க. அதுதான் ஆரிய ஆதிக்கத்திற்கு எதிரானது. இப்ப நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஆரிய ஆதிக்கத்தை, உங்கள் பார்வையில் இருக்கக்கூடிய ஆரிய ஆதிக்கத்தை உங்கள் தோள் மேல் சுமந்து கொண்டு நீங்கள் தேர்தலை சந்திக்க போகிறீர்கள். ஆரிய ஆதிக்கம் எது? ஆரிய ஆதிக்கம் உங்க வீட்டுல பூஜை பண்றதுக்கும், உங்க வீட்டுல கோபம் பண்றதுக்கும், உங்க வீட்டுல மந்திரம் சொல்லி பூஜை பண்றதுக்கும் பிராமணம் வேணும். ஆனா பொதுமக்கள் யாரும் அதை செய்யக்கூடாது. உங்கள் மனைவி கோயிலுக்கு செல்வதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, அவர்கள் தனிப்பட்ட சுதந்திரங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு பொதுமக்கள் மத்தியில கோயில் பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க? ஆன்மீக மத்திய எதுக்கு தப்பு தப்பா பேசுறீங்க? சீமந்த புத்திரன் உதயநிதி எதுக்கு சனாதனத்தை ஒழிப்போம் அழிப்போம்னு பேசுறாரு? உங்க மனைவியவே உங்களால உங்களுடைய கொள்கையை சொல்லி திருத்த முடியலன்னா உங்க கொள்கையிலே நீங்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கீங்க. மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய கோட்பாடுகளையும் உங்களுடைய சித்தாந்தங்களையும் உங்களுடைய கொள்கையையும் உங்கள் மனைவிக்கே எடுத்து சொல்லி புரிய வைக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இல்லை. உங்கள் மருமகன் திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் சத்துரு சம்ஹார யாகம் நடத்துறார். உங்கள் திராவிட சித்தாந்தத்தை கூறி, உங்கள் ஆரிய ஆதிக்கத்தை எதிர்ப்பை கூறி உங்கள் மருமகனை உங்களால் கண்டிக்க துப்பில்ல. வேத மந்திரங்களை கூறிதானே அந்த சத்துரு சம்ஹார யாகம் திருச்செந்தூர் கோயிலில் நடத்தப்பட்டது. அப்ப அவர் ஆரியத்தை தானே தூக்கி பிடிக்கிறார் உங்க மருமக புள்ள. அவருக்கு உங்க கொள்கை சித்தாந்தத்தை எடுத்து சொல்லி இது ஆரிய ஆதிக்கம், இதை நம்மால் ஒழிக்க வேண்டும் அப்படின்னு உங்களால பேச முடியலையே. உங்க வீட்டுக்கே வர்றாங்களே சார் ஐயருங்கெல்லாம், உங்க வீட்டுக்கே வர்றாங்களே, மந்திரங்கள் சொல்றாங்களே, நீங்களும் பவ்யமா கையை கட்டி நிக்கிறீங்களே. உங்களுக்கு ஆரியம் வேண்டும், உங்களுக்கு ஆன்மீகம் வேண்டும், உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை வேண்டும். அது இந்த பொதுமக்களுக்கு கிடைக்க கூடாது. அது இந்த பொதுமக்களுக்கு கிடைத்து அவர் நல்வழி அடையக்கூடாது, நல்மோட்சம் அடையக்கூடாது. நம்ம குடும்பம், நம்ம வாரிசுகள், நம்ம குழந்தை குட்டிகள்லாம் ஆன்மீகத்தில் பற்றுக்கொண்டு ஆன்மீகத்தின் பலனை அனுபவித்துக் கொண்டு இறைவனின் ஆசியை பெற்று இறைவனின் பரிபூர்ண கடாட்சத்தை பெற்று நம் குடும்பம் நல்வாழ்க்கையை வாழ வேண்டும். அது தமிழக மக்களுக்கு கிடைக்கக்கூடாது. அதற்காக நீங்கள் செய்யக்கூடிய புரட்டுதான் ஆரிய ஆதிக்கம், ஹிந்து மத எதிர்ப்பு. நீங்கள் என்னதான் சொன்னாலும் என்னதான் பேசினாலும் நீங்கள் ஹிந்து மத விரோதி, ஹிந்து மதத்திற்கான துரோகி. திமுகவும் திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகளும் திமுக அரசாங்கமும் ஹிந்து மத விரோதிகள், ஹிந்து மத துரோகிகள். இதுல இருவேறுபட்ட கருத்தே இருக்க முடியாது. நீங்க என்னதான் சப்ப கட்டு கட்டினாலும் எலெக்ஷன் 2024 வரைக்கும் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, நாங்கள் ஆரியத்திற்கு தான் எதிரானவர்கள், நாங்கள் ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள் இல்லை, இப்படி பேசுவீங்க. 2024 தேர்தல் முடிஞ்சதும் ஹிந்து திருமணத்தில் சொல்லக்கூடிய மந்திரங்கள் ஆபாசமானவை, அருவருக்கத்தக்கவை, அதனுடைய அர்த்தத்தை கேட்டால் உடம்பு மெய் சிலிர்க்கிறது அப்படின்லாம் போய் இஸ்லாமியர் வீட்டு திருமணத்தில் நின்று பேசுவீங்க. நீங்க வைதிக திருமணம் எப்படி நடக்கும் என்பது உங்களுக்கும் தெரியும். மணமக்களை இப்படி வசதியாக ஒரு நாற்காலியை போட்டு அதில் உட்கார வைத்து திருமணம் நடக்காது. தரையிலே உட்கார வச்சு அந்த மணமக்களுக்கு பக்கத்தில் புரோகிதரோ ஐயரையோ அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த திருமணத்தை அவர் நடத்தி வைப்பார். அதை எப்படி நடத்தி வைப்பார் என்று சொன்னால், அந்த மணமக்களுக்கு இடையில நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலிருந்து புகை மண்டலம் கிளம்பி அந்த புகை மணமக்களுடைய கண்களை தாக்கி அவர்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்தி, அவங்க கண்கள் மட்டுமா வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கண்களை விட்டு வைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கண்களை கசக்கி கொண்டு ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். கிண்ணறரை கூப்பிடுவார், கிம்புருடரை கூப்பிடுவார், தேவர்களை கூப்பிடுவார். 30-38 கோடி தேவர்களை அழைத்து இஷ்டாவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ராவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். அவர் என்ன சொல்லுகிறார்? மணமக்களுக்கும் தெரியாது, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது. ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார், எனக்கும் தெரியாது. ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள். ராமன் திருடன் அப்படின்னு உங்க அப்பா சொன்னார,
உங்க அப்பா இந்த வார்த்தையை சொன்னதுக்கு ஆரிய எதிர்ப்பா ஆன்மீக எதிர்ப்பா? உங்க எம்பி ராஜா ராசா அவர்கள் இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும் ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிஸ்ட் வராதுன்ற. இதுக்கு பிறகு இந்து மதத்தை எதுக்கலன்னா, பிஜேபி எதுக்கலன்னா, காவியை எதுக்கலன்னா எப்படி இங்க புரட்சி வரும்? உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள். உங்களை சூத்திரன் என்றும் சண்டாளன் என்றும் சொல்லுகின்ற ஒரு மதத்திற்கு எப்போதும் ஒத்து போகாதீர்கள். அந்த மதம் ஒழியாத வரை உங்களுக்கு மேன்மை இல்லை. இவ்வளவு சிறிய சிலை இந்தியாவில் இருக்கு வரை, இந்து மதம் இங்க உயிர்ப்புடன் இருக்கு வரை கம்யூனிசம் இங்க வளரவே முடியாது. அதை ஒழித்தொழிக்க வேண்டும். இந்து மதத்தையும் பிஜேபியும் ஒழிக்கவில்லை என்றால் நாம் எந்த காலத்திலும் ஒழிக்க முடியாதுன்னு ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு. இது ஆரிய எதிர்ப்பா ஆன்மீக எதிர்ப்பா? கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்க கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும். சனாதனம் சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிரானது. கொசு, டெங்கு, கொரோனா போன்று சனாதனத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். அதை எதிர்ப்பதில் எந்த விதமான முன்னேற்றமும் கிடைக்காது, ஒழிப்பதுதான் சிறந்த வழின்னு உங்கள் மகன் பேசினாரே, அது ஆன்மீக எதிர்ப்பா ஆரிய எதிர்ப்பா? கடவுளின் முன்னால் எல்லாரும் ஈக்குவல் என்று சொல்கிறார்களே, எல்லாரும் ஒன்று என்று சொல்கிறார்களே, போய் காசு ஜாஸ்தி கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம், இல்லைன்னா நிக்கணும் 10 மணி நேரம் 20 மணி நேரம் 2 நாள். அதுதான் கடவுள். அதனால் நாங்கள் என்று கொண்டிருந்தோம். என் அருகிலே இருந்த ஒரு எம்பி என்னிடம் சொன்னார், நீ கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நிக்கிற, இத்தனை மக்கள் எத்தனை மணி நேரம் காத்திருந்து அந்த கடவுளை பார்ப்பதற்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த கடவுள் அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்திருக்கிறார், அவர்களை பாதுகாக்கிறார். நீ எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? நான் திரும்பி சொன்னேன், கடவுளுக்கு எதிரா நேரா கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென்டன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிற்கிறான்? நீயே நம்ப மாட்டேங்கிற. கோயிலை நடத்துறவனே கடவுள் அந்த உண்டியலை பாதுகாப்பாங்க நம்ப மாட்டேங்கிற. நான் நம்பணும்னா என்ன நியாயம் என்று கேட்டேன். நான் மாதவிடாய் காலத்தில் திருப்பதிக்கு சென்று வந்தேன். திருப்பதி சாமி எதிர்த்தாப்புல உண்டியல் இருக்கு. அந்த உண்டியலுக்கு துப்பாக்கி ஏந்திய காவலர் இருக்கிறார்கள். தன் உண்டியலையே பாதுகாக்க முடியாத ஏழுமலையான் எப்படி பொதுமக்களை பாதுகாப்பார் என்று எனக்கு சிரிப்பு வந்ததுன்னு உங்கள் சகோதரி கனிமொழி பேசினாரே, அது ஆரிய எதிர்ப்பா ஆன்மீக எதிர்ப்பா? அடியே கள்ளி உனக்கு எதுக்கடி வைர முக்கத்தி என்று திரு அறிஞர் அண்ணா அவர்கள் பேசினாரே, இது ஆரிய எதிர்ப்பா ஆன்மீக எதிர்ப்பா? ஸ்ரீரங்கநாதரையும் சிதம்பரம் நடராஜரையும் பீரங்கி வைத்து தகர்க்கும் நாள் என்னாலோ அந்நாள் பொன்னாள் என்று திரு கருணாநிதி அவர்கள் உங்கள் தந்தையார் பேசினாரே, இது ஆரிய எதிர்ப்பா ஆன்மீக எதிர்ப்பா? உங்களுடைய மென்டாராக செயல்படக்கூடிய திரு ராமசாமி நாயக்கர் அவர்கள் கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குவன் காட்டுமிராண்டி, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று பேசினாரே, இது ஆரிய எதிர்ப்பா ஆன்மீக எதிர்ப்பா? அந்த சிலைகளை எல்லாம் 3000 இடங்களுக்கு மேல் அரசு செலவில் அரசு நிலத்தில் உங்கள் தந்தையார் அமைத்து கொடுத்து திரு ராமசாமி அவர்களுடைய சிலையை நிறுவி அங்கு இந்த சுலோகத்தை கல்வெட்டாக பொறித்து வைத்திருக்கிறாரே, அது ஆன்மீக எதிர்ப்பா ஆரிய எதிர்ப்பா? எனவே சொல்கிறேன், நீங்கள் இந்து ஆன்மீகத்துக்கு எதிரானவர்கள், இந்து ஆன்மீகத்தின் துரோகிகள் என்று குற்றம் சாட்டுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். யாத்திரை